நம்ம மெக்கானிக் நண்பர்களே, ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இது ஒரு டெக்னீஷியனுக்கான வீடியோ. என்ன அப்படின்னா, அதாவது இன்வெர்டர் ஃப்ரிட்ஜை எப்படி செக் பண்ணுது, அது என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ பவர் வரல அந்த மாதிரி செக் பண்ணலாம். ஸோ பவர் வரல, லைட் எரியலை, அந்த மாதிரி கம்ப்ரஸர் ஓடலை, அந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஸோ இதில் ஒரு டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட்டு. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, கம்ப்ரஸர் ஓடலை. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த லைட் எரியுது பார்த்தீங்களா, இதை பார்க்கும்போது 3 டைம்ஸ் லைட்டு பிளிங்க் ஆகிக்கிட்டு இருந்தது. ஸோ 3 டைம்ஸ் என்ன பிளிங்க், நம்ம கூகுளில் பார்த்தோம்னாலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். என்ன அப்படின்னா, கம்ப்ரஸர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு வருது. ஸோ இதை செக் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஏசியில் உள்ள, நம்ம வீட்டில் உள்ள ஏசி, அதாவது என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்கவங்களுக்கு தெரியும், இது மாதிரி ஏசியில் உள்ள ஒரு டிசி மோட்டரை எடுத்துக்கிறணும். ஸோ எல்லா ஏசிலையும் ஏசி மோட்டர் இருக்கும், இதில் டிசி மோட்டரை எடுத்துக்கிறணும். இந்த டிசி மோட்டரில் UVW அப்படிங்கிற மாதிரி 3 ஒயர் இருக்கும். ஸோ அந்த ஒயரை டைரெக்டாக போர்டில் கொடுத்தீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு ஆன் பண்ணிங்கன்னா, ஸோ போர்டு கம்ப்ளைண்ட்டாக இருந்தது அப்படின்னா மறுபடியும் அதே எரர் வரும். அப்படி இல்லைனா மோட்டர் ரன் ஆகும். அதாவது கம்ப்ரஸருக்கு பதிலாக நீங்கள் வேறு ஒரு கம்ப்ரஸரை எடுத்துகிட்டு போய் செக் பண்ண வேண்டியது தேவையில்லை. ஸோ இப்போ இந்த டிசி மோட்டருக்கு நம்ம லைன் கொடுத்தாச்சு. UVW இந்த மாதிரி 3 ஒயரை மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது மோட்டரில் எங்கே இருக்குது அப்படின்னு கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இன்னும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கலை, வெயிட் பண்ணுவோம். கரெக்டாக இன்வெர்டர் ஃப்ரிட்ஜினாலே ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து தான் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் என்னென்னா, எந்த ஒரு பிளிங்கிங் லைட்டும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை, கரெக்டாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நீங்கள் ஒரு டெக்னீஷியனாக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் எனக்கு பார்க்குறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, போர்டு கம்ப்ளைண்ட்டாக இல்லை கம்ப்ரஸர் கம்ப்ளைண்ட்டான்னு செக் பண்ணது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் போர்டு கம்ப்ளைண்ட்டா இல்லை கம்ப்ரஸர் கம்ப்ளைண்ட்டான்னு. இதுக்கு தனியாக கிட்டு இருக்குது, 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு. ஸோ அதை வாங்குறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியான வழி. சும்மா ஒரு மோட்ரு மட்டும் நம்மளுக்கு கையில் இருந்துச்சு அப்படின்னாலே போதும். கடைகள்லையும் கிடைக்கும், 1400 ரூபா இருக்கும் இந்த மோட்ரு. வேணும்னா வாங்கி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னென்னா, அடுத்து நம்ம அதில் உள்ள கம்ப்ரஸரே கொடுத்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டே ஆன் பண்ணி பார்த்தோம், அது ஃபுல் வீடியோவில் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு கம்ப்ரஸரை கொடுத்து ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ கம்ப்ரஸர் வேறு கொடுத்தாச்சு ஃப்ரிட்ஜில் உள்ள. ஸோ இப்போது சப்ளை கொடுத்து நம்ம ஆன் பண்ண போகிறோம். சப்ளை கொடுத்து நம்ம ஆன் பண்ணியாச்சு. இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் எப்போதுமே ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அடுத்து தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். மறுபடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, 3 டைம்ஸ் + 3 டைம்ஸ் பிளிங்க் ஆகுது. அப்புறம் ஒரு லாங் பிளிங்க் ஆகிட்டு மறுபடியும் 3 டைம்ஸ் பிளிங்க் ஆகுது. இந்த மாதிரி பிளிங்க் ஆகுது அப்படின்னாலே ஸோ இப்போ கம்ப்ளைண்ட் கம்ப்ரஸர். இப்போ நம்ம மோட்டர் மாட்டும்போது நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இது போல் உள்ள கம்ப்ளைண்ட்டை ஈஸியாக எப்படி ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே ஒவ்வொரு வீடியோவை போடும்போது தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ நண்பர்களே, தேங்க்யூ.